ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடிக்கிற பனிக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே சளி அதிகமாக பிடிச்சிருக்கு. இந்த சளி சரியாகிறதுக்காக மொசுக்க இலையை வச்சு சூப்பரான ஒரு சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மொசுக்க இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த சூப்பு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸி ஜாரில் மொசுக்க இலையை சேர்த்துக்கிட்டேன். இதை ஒரு சுற்றி எடுத்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தா தான் அதில் உள்ள அந்த கசப்புத்தன்மை இருக்காது. இதோட ஜீரகம் சேர்த்துக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன தக்காளியை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அரைச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்கணும். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதோட மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான மொசுக்க சூப் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி சூப்பை உங்கள் குழந்தைங்களுக்கு அல்லது உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சீக்கிரமே சளி சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.